மக்களே, இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம ஏன் நெட்டு எடுக்கிறோம், நெட்டு எடுக்கும்போது ஏன் சத்தம் வருது, நம்ம நெட்டு எடுக்கிறனால நமக்கு ஏதாவது பாதிப்புகள் வருமா அப்படின்ற விவரங்களை பார்க்க போகிறோம். பொதுவாக உலகத்தில் இருக்க மக்கள் தொகையில் 54% பேர் நெட்டு எடுக்கக்கூடிய பழக்கம் உடையவங்க. அவங்க ஏன் நெட்டு எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம நெட்டு எடுக்கும்போது வர சத்தம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதனால் அவங்களோட மூளை நெட்டு எடுக்க சொல்லி தூண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நெட்டு எடுக்கும்போது கிடைக்கக்கூடிய ஃபீல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது டென்ஷனாக இருக்கும்போது நம்ம நெட்டி எடுத்தோம் அப்படின்னா அந்த டென்ஷன்லேருந்து ரிலீஃப் கிடைக்குது அப்படின்னு நம்ம நம்புகிறோம். அதனால் நம்ம டென்ஷனாக இருக்கும்போதெல்லாம் நெட்டி எடுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம ரொம்ப படபடப்பாக இருக்கோம் அப்படின்னா அந்த சமயங்கள்லாம் நம்ம முடிய கோதுவோம், இல்லாட்டி கையை படப்படன்னு பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் நெட்டி எடுக்கிற பழக்கமும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போதெல்லாம் நெட்டி உடைப்பாங்க. ஏன்னா ஸ்ட்ரெஸ்லேருந்து அவங்க டைவர்ட் பண்ணுறதுக்காக நெட்டி உடைக்கிற பழக்கத்தை கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வெவ்வேறு காரணங்களுக்காக நம்ம நெட்டி உடைக்கிற பழக்கம் நமக்கு அது ஒரு கண்டினியூஸ் ஹேபிட்டாக அதுக்கப்புறமா மாறிடுது. அதுக்கப்புறமா நமக்கே தெரியாமல் அன்கான்ஷியஸாக நம்ம அடிக்கடி நெட்டி உடைக்கிற பழக்கத்தை கொண்டு வந்திருப்போம். நெட்டி உடைக்கிறத இங்கிலீஷில் கிராக்கிங் நக்கிள்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நெட்டி உடைக்கும் போது ஏன் சத்தம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புகளில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸ்க்கு நடுவில் சினோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னு ஒரு ஜெல் மாதிரியான திரவம் சுரக்கும். இதே திரவம் தான் நம்ம விரல்களில் இருக்கக்கூடிய ஜாயின்ஸ்க்கு நடுவுலையும் இருக்கும். நம்ம நெட்டி உடைக்கும் போது இந்த திரவத்துக்கு நடுவில் ஒரு பெரிய கேப் உருவாகும். அந்த கேப்பில் ஒரு பபிள் உருவாகும். அந்த பபிள் உருவானனால தான் இந்த நெட்டியோட சவுண்ட் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது 2015 வருஷம் நடந்த ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் 2018 நடந்த ரிசர்ச்சில் இந்த உருவான பபிள்ஸ் வெடிக்கிறனால தான் சத்தம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஒரு வாட்டி நெட்டி உடைச்சோம் அப்படின்னா மறுபடியும் சினோவியல் ஃப்ளூயிட் நம்ம ஜாயின்ஸ்க்கு நடுவில் உருவாகிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். அதனால தான் நம்ம ஒரு நெட்டி உடைச்சதுக்கப்புறமா மறுபடியும் நெட்டி உடைக்கிறதுக்கு ஒரு 15-20 நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. நெட்டி உடைக்கிறனால நமக்கு ஏதாவது பாதிப்புகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எப்பாவது ரொம்ப ஃபோர்ஸாக நம்ம நெட்டி உடைச்சு நம்மளோட விரல்கள் வீங்கினா மட்டுமே நம்ம டாக்டரை பார்த்தா போதும். மற்றபடி நெட்டி உடைக்கிறனால ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரும் அப்படின்றது எங்கேயுமே ப்ரூவ் பண்ணப்படலை. யுஎஸ்ஏயில் கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய டாக்டர் டொனால்ட் அங்கர் அப்படிங்கிறவர் தன்னைத்தானே ரிசர்ச்சில் பயன்படுத்திக்கிட்டார். அவர் 50 வருஷமாக அவரோட இடது கையில் மட்டுமே நெட்டி எடுத்துகிட்டு இருந்தார். வலது கையில் எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது அவரோட வலது கை இடது கை எதுலேயுமே எந்த பிரச்சனையுமே இருந்ததில்லை. இது மூலமாக நெட்டி எடுக்கிறனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு அவர் ப்ரூவ் பண்ணியிருக்காரு. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல போஸ்ட்டில் உங்களை நான் சந்திக்கிறேன்.